மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி சரி வண்டியெல்லாம் கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். கரெக்டாக திருப்பதி முன்னாடியே, அதான் திருத்தணி பக்கத்தில் போகிறப்போ மழை, சரியான மழை. நாங்களும் ஒரு மணி நேரமாக வெயிட் பண்ணி பார்த்தோம், மழை நிற்கிற மாதிரியே தெரியல. பாருங்கள் மழை எப்படி பெய்யுதுன்னு பாருங்கள். நம்ம வண்டி பாருங்கள், அங்கே நிற்கிது பாருங்கள். இதில் தான் நம்ம வந்தோம். மழை ஆனால் நிற்கிற மாதிரியே தெரியல. சரி ஒரு டீயை போட்டு கிளம்பிடலாம் சொல்லிட்டு கிளம்பி பார்டர்கிட்ட போயிட்டோம். നിറമണിയും നേരം നിറമാർന്നൊരു കനവെന്നിൽ തെളിയുന്ന പോലെ പുഴയോരം തഴുകും നീ തണുനീറൻ കാറ്റും പുളകങ്ങൾ ഇഴനെയ്തൊരു കുഴലൂതിയ പോലെ കുളിരേകും കനവെന്നിൽ കതിരാ. வெல்கம் பேக் மக்களே. ஒரு வழியாக திருப்பதி அடிவாரத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். அங்கேருந்து மேலேயும் போய் சாமியெல்லாம் பார்த்தாச்சு. மழைனால நம்மளால் மேலே எங்கேயுமே வீடியோ எடுக்க முடியல. இப்போ பாருங்க, நம்ம கிளம்ப போகிறோம். കുളിരേകും കനവെന്നിൽ കതിരാടിയ കാലം മനതാരിൽ മധുമാസം തളിരാടിയ നേരം അകമരുവും മയിലിണകൾ തുയിലുണ. மக்களே, திருப்பதி பயணம் சிறப்பாக முடிவடைந்தது. என்ன மழை இல்லைன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.